நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கனவு உலகத்துக்குள்ள போக போறோம். இதுதான் அந்த ரூஃப் கார்டன். ஓகே, அப்படியே வாங்க. இந்த பிளேஸ் வந்து கீழே தண்ணி போயிட்டு இருக்கு, வாட்டர் ரிவர் போயிட்டு இருக்கு. அந்த ரிவருக்கு மேல ஒரு சம் பில்டிங் ஷாப்பிங் பண்ற ஒரு பிளேஸ் மாதிரி கீழே அந்த கிளப் அண்ட் பப்லாம் சொல்லல, அந்த மாதிரி ஒரு கான்செப்டும். அதுக்கு மேல கார்டன் இருக்கு, த ரூஃப் கார்டன். பேரே அந்த ரூஃப் கார்டன் வச்சிருக்காங்க. ஸோ இங்கதான் அந்த கனவு உலகம். இங்க இருக்க 7 பிளானட்ஸ் ஒரு சின்ன ஷார்ட் போவோம். எந்த அளவுக்கு எடுக்க முடியும்னு தெரியல, பட் என்னோட பெட்டரை கொடுக்குறேன், பாருங்க, நல்லா இருக்கும்.